சிம்மக்ரியா இட் இஸ் அ வெல் ப்ரூவன் மெத்தட் டு இம்ப்ரூவ் ஆக்சிஜனேஷன். ஸோ உங்கள் நுரையீரலில் வந்து ஆக்சிஜன் லெவல் அதிகமாகிறது மட்டும் இல்லாமல் நம்ம வைட்டல் கெப்பாசிட்டி, அதாவது நம்ம நுரையீரல் வந்து சுவாசத்தை எவ்வளோ தக்க வச்சுக்க முடியுதுன்னு ஒரு மெத்தடாக வந்து சிம்மக்ரியா இருக்குது. ஸோ பண்ண உடனே நம்ம ஆக்சிஜன் லெவல் இம்ப்ரூவ் ஆகுது நாங்கள் கண் கூட பார்க்குறோம். பல்ஸ் ஆக்சிமீட்டர் வச்சு பார்த்தீங்கன்னா முன்னாடிக்கும் பின்னாடிக்கும் நிறைய வித்தியாசம் தெரியுது. அதை பண்ணால் சுவாசத்திறன் ஜாஸ்தியாகக்கூடும், மன வலிமை அதிகப்படுத்திக்க முடியும், நோய் எதிர்ப்பு சக்தி ஜாஸ்தி பண்ணிக்கலாம் அப்படிங்கிறதுக்கு வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. இது எப்படி முடியும் அப்படிங்கிறத நாங்கள் ஒரு ஃப்ரான்டேஸ் இன் சைக்காலஜி என்ற ஒரு மருத்துவ இதழில் பதிவு பண்ணியிருக்கோம். சிம்மக்ரியா இந்த பயிற்சி நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கவும் நுரையீரல் கொள்ள அளவை அதிகரிக்கவும் உதவியாக இருக்கும். அமெரிக்காவில் உள்ள ஹார்வர்ட் மெடிக்கல் ஸ்கூலோட ஆய்வு அறிக்கையின்படி சிம்மக்ரியா பயிற்சி செய்யறதுனால இன்ஃபெக்ஷனை எதிர்க்கிற ஆற்றல் ஒருவருக்கு அதிகரிக்குது. அது மட்டும் இல்லாம மன அழுத்தமும் குறையுதுன்னு சொல்லப்பட்டிருக்கு. வீடியோவை பார்க்குறப்போ தயவு செஞ்சு பயிற்சி செய்ய முயற்சிக்க வேண்டாம். முதல்ல முழுமையா குறிப்புகளை கேட்டுக்கங்க. அதுக்கப்புறம் நீங்களா பயிற்சி செய்து பார்க்கலாம். இது செய்கிறப்போ நம்ம 2 கை வச்சிங்கன்னா இந்த முழங்கால் மேலே இப்படி நல்லா அதுமே வச்சிங்கன்னா இந்த எலும்பு கூட கொஞ்சம் மேலே வந்துடணும். அப்படி வந்துட்டால் நம்ம வயிற்று தசையை உபயோகப்படுத்தி நாம் நல்லா சக்தியாக சுவாசம் எடுக்கணும். முதல்ல நாக்கு முழுமையாக வெளியே வச்சுட்டு 21 தடவை பண்ணணும். அதுக்கப்புறம் நாக்கு மேலே சுருட்டி வச்சுட்டு இன்னொரு 21 தடவை பண்ணணும். அதுக்கப்புறம் மூச்சு முழுமையாக உள்ளே எடுத்து 1 நிமிடம் அப்படியே சுவாசம் பிடிச்சி உட்காந்துக்கணும். உங்கள் வயசுனாலேயோ வேறு ஏதோ உடல் பிரச்சனைனாலேயோ 1 நிமிடம் வச்சுக்க முடியலன்னா 1/2 நிமிடம் ஆனால் கட்டாயமாக வச்சுக்கணும். எப்போ நீங்கள் 1/2 நிமிடம் கூட நீங்கள் வச்சுக்க முடியலையோ அப்போ உங்களுக்கு தெரியும் நுரையீரலில் ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குதுன்னு நீங்கள் டெஸ்ட் பண்ணிக்கணும். இந்த ஒரு பயிற்சினால் நாம் இந்த மாதிரி வெளியிலேருந்து வர இந்த வைரஸ் எதிர்க்கிறதுக்கு நமக்கு ஒரு சக்தி இருக்கும். அது மட்டும் இல்லை, நம்ம வீட்டிலையே நமக்கு ஒரு டெஸ்ட்டு, நமக்கு எதாவது பிரச்சனை இருக்குதா இல்லையான்னு புரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு டெஸ்ட் மாதிரி இருக்கும். நீங்க சாப்பிட்ருந்தா 2.5 மணி நேர இடைவெளிக்கு அப்புறம் இந்த பயிற்சி செய்யணும். 6 வயசுலேருந்து 70 வயசு உள்ளவங்க எல்லாருமே உங்களோட உடல்நிலை மற்றும் மருத்துவ நிலை சார்ந்த எந்த நிபந்தனைகளும் இல்லாம இந்த பயிற்சியை செய்ய முடியும். 6 வயசுக்கு உட்பட்டவங்களும் 70 வயசுக்கு மேற்பட்டவங்களும் இந்த பயிற்சியை செய்யலாம். ஆனா அவங்க 12 முறை மட்டுமே சுவாசத்தை இழுத்து விட்டா போதும், 21 முறை செய்ய வேண்டாம். மூளையில டியூமர் மாதிரி கட்டி இருக்கிறவங்க, இல்லைன்னா முன்னாடி இருந்தவங்க, இல்ல மூளையில இரத்த கசிவு பிரச்சனை இருக்கிறவங்க இந்த பயிற்சியை செய்யலாம். ஆனா அவங்க 12 முறை மட்டுமே சுவாசத்தை இழுத்து விடணும், 21 முறை செய்யக்கூடாது. இது குறித்து மேலும் விவரங்கள் பெற சத்குரு ஆப்பை நீங்க பயன்படுத்திக்கலாம்.